Hi friends, welcome to the channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா இந்த தலை சுற்றி நோய் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ இந்த பேர்ட்ஸ் வந்து நல்லா இருக்கும், திடீர்னு பார்த்தா தலை மட்டும் ஒரு மாதிரி ட்விஸ்ட் பண்ணிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நோய் வந்து எதனால் வருது, ஏன் வருது, இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறப்ப தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து இந்த தலை சுற்றி நோய் என்ன ப்ரோ இது புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, பட் அதுக்கான பேர் என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது, பட் வந்து நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேள்வியும் கேட்டிருக்காங்க, லைக் வந்து டவுட்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அப்படி நம்ம பார்த்துட்டோம்னா வந்து இது வந்து அதுக்கு எக்ஸாக்டான ஒரு டிசீஸ் பேர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய ரீசன்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழில் காமனாக இதை வந்து நம்ம சொல்ல போனோம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து தலை சுற்றி நோய் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து என்ன ப்ரோ தலை சுற்றி நோய் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து பேர்ட்ஸ் நல்லா இருக்கும், பட் திடீர்னு பார்த்தா கழுத்து மட்டும் ட்விஸ்ட் ஆகும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த நோய் வந்து எதனால் வருது, ஏன் வருது, இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிற பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் வந்து டாப் டு பாட்டம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்ட்லேருந்து எண்ணிக்க முடிய பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ எப்பயும் சொல்கிற மாதிரி மறக்காமல் அந்த லைக் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு மோட்டிவேட்டிங் ஆகும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கம்யூனிட்டியும் க்ரோ ஆகும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படியே வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த தலை சுற்றி நோய் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து நம்ம இங்கிலீஷ் டேர்ம்ஸில் வந்து பார்த்துட்டோம்னா வந்து ரை நெக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வைரஸ்னாலையும் இந்த மாதிரி ஒரு டிசீஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாக்டான ஒரு இங்கிலீஷ் டேர்ம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. ஸோ தமிழில் வந்து தலை சுற்றி நோய் அப்படின்னு நம்ம வந்து சிம்பிளாக சொல்லிடலாம். பட் வந்து இங்கிலீஷில் பார்த்துட்டோம்னா வந்து நிறையா ஒரு வைரஸ்னாலேயும் வந்து இந்த டிசீஸ் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நார்மலாக வந்து ஏதாவது நர்வ்ஸ் ப்ராப்ளமாக இருந்தாலும் இந்த டிசீஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஓகே ப்ரோ, அதெல்லாம் ஓகே. அதனால் என்னன்னு தெரிஞ்சு போச்சு, இதுக்கான சிம்டம்ஸ் என்ன அப்படி வந்து நீங்கள் கேட்பீங்க. ஸோ சிம்டம்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து இந்த நோய் வந்து உங்களோட பேர்ட்ஸுக்கு இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து உங்களோட பேர்ட்ஸ் வந்து என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் காட்டும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா ஃபஸ்ட்டு வந்து இதோட பேரே தெரியும், தலை சுற்றி நோய் அப்படிங்கிறது. ஸோ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா இருக்கிற பேர்ட்ஸ் வந்து திடீர்னு தலையை மட்டும் ட்விஸ்ட் பண்ணும். ஸோ வந்து ஜென்ரலாக ட்விஸ்ட் பண்ணுறது வேறு, இது வந்து ஒரு மாதிரி இப்படி ஒரு மாதிரி தலையை சாய்ச்சி வச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணால் தலை வந்து நிற்காது கரெக்டாக. ஸோ நிற்காமல் வந்து இந்த பக்கவாதம் வந்தவங்க, லைக் வந்து இந்த நரம்பில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அந்த கை இழுத்துக்கிறது, ஸோ அந்த மாதிரி ஆக்ஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இது வந்து தலையை லைட்டாக அப்படியே ஷேக் பண்ணிட்டே இருக்கும். ஸோ தலை வந்து எப்படின்னா ஒரு ஸ்டேபிளான ஒரு பொசிஷனில் இல்லாமல் அது கழுத்தை வந்து இப்படியே சுற்றி ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு மாதிரி இழுத்து வாங்குற மாதிரி வந்து இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதோட எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா வந்து அப்படியே தலை சுற்றி அது அப்படியே அந்த பொசிஷன்லேயே இருக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அப்படி ஆயிடுச்சுன்னா அதனால் வந்து சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது. ஸோ அப்படியே இருந்து அந்த பேர்ட்ஸ் வந்து இறந்து போயிடும். ஸோ இதுதான் வந்து அதோட எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சிம்டம்ஸ் உங்களோட பேர்ட்ஸில் பார்க்குறீங்கனாலே வந்து அதுக்கான நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ இது வந்து நீங்கள் எப்படின்னா வந்து எப்போயுமே நீங்கள் பார்க்குற டயத்துலலாம் வந்து இந்த மாதிரி பண்ணுமா அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து நீங்கள் கூர்ந்து கவனித்தா மட்டும்தான் அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா ஒரு 24 மணி நேரம் உங்களோட பேர்ட்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து அது சாப்பிட்றப்போ, தண்ணி குடிக்கிறப்போ, இல்லை வந்து சும்மா போய் உட்காந்துருக்கு ஒரு இடத்துல அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் கூர்ந்து கவனிச்சாலே வந்து டக்குன்னு அந்த ஆக்ஷன் ஏதாச்சும் அந்த மாதிரி இருக்குன்னா சரி ஓகே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் வந்து ரொம்ப ட்விஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி இதே மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஈஸியாகவே கண்டுபிடிக்கலாம். ஸோ சிம்டம்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். சரி ஓகே ப்ரோ, இது வந்து எதனால் வருது, அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ எதனால் வருது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நர்வ்ஸ் தான். ஸோ வந்து இது வந்து நான் சொல்லியிருப்பேன், இந்த ஒரு வைரஸ் இருக்குது, ஸோ அதனாலேயும் வரும். சில சமயம் வந்து நர்வ்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, அதனாலே வரும். சில சமயம் கால்சியம் டெஃபிஷியன்சி இருந்தாலும் வரும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். ஸோ இது எல்லாமே வந்து எங்கே ஜாயிண்ட் ஆகும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம் தான். ஸோ பேர்ட்ஸோட இந்த நரம்பு மண்டலத்தில் பிரச்சனை வரப்போ தான் இந்த ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து நர்வ்ஸுக்கு லைக் வந்து நரம்புக்கு கிடைக்க வேண்டிய கால்சியமோ இல்லை அதுக்கு கிடைக்க வேண்டிய சத்துக்களோ கிடைக்காம போனாலும் சரி, இல்லை வந்து பேர்ட்ஸோட மசில்ஸ் இருக்கும். ஸோ அந்த மசில்ஸ்க்கான சத்துக்கள் கிடைக்கலனாலுமே சரி, ஸோ இந்த ஒரு டெஃபிஷியன்சி நடக்கிறப்ப தான் வந்து இந்த ஒரு டிசீஸ்க்கு வந்து பேர்ட்ஸ் வந்து வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு பாசிபிலிட்டி வந்து ஒரு வைரஸ் இருக்கிறனாலையும் வந்து ஒரு வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறனால, லைக் வந்து நார்மலாக அந்த பாக்டீரியா அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிறனாலையும் இந்த மாதிரி ஒரு டிசீஸ் வரதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து எதனாலுமே கனெக்ட் ஆகிற வந்து நர்வ் சிஸ்டம் தான். ஸோ இந்த மாதிரி வந்து விட்டமின் இ வந்து கம்மியாகும். நம்மளோட பேர்ட்ஸ் வந்து ஒரு உடம்புக்கு வந்து எவ்வளோ விட்டமின் இ தேவையோ அந்த
தேவையோட குறை வந்து கம்மியாகும். ஸோ அந்த மாதிரி கம்மியாகிறப்ப தான் வந்து இந்த ஒரு நர்வ்ஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வரும். ஸோ இந்த நர்வ்ஸ் ப்ராப்ளம் அப்படியே எங்கே போகும்னா இந்த ஒரு தலை சுற்றி நோய்க்கு வந்து இதை கொண்டு போய் விட்டுரும். ஸோ இதுக்கான முக்கியமான ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா வந்து நீங்கள் வந்து ப்ராப்பரான ஒரு டயட் வந்து கொடுக்காமல் இருக்கீங்க. லைக் வந்து பேர்ட்ஸுக்கு வந்து வெறும் தென்னை மட்டும் கொடுக்குறீங்க, வேறு எதுவுமே கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறப்ப வந்து அது கிடைக்க வேண்டிய இந்த விட்டமின் இ அப்படிங்கிறது வந்து கம்மியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து அது விட்டமின் டி எடுத்துக்கிட்டாலுமே வந்து அதோட போனுக்கே வந்து ஃபுல்லாக லைக் வந்து புஷ் பண்ணுறனால நர்வ்ஸுக்கும் மசில்ஸ்க்கும் வந்து கிடைக்காம போகிறனாலே வந்து இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக நம்ம பார்த்துட்டோம்னா வந்து சிம்டம்ஸ்னாலும் சரி, எதனால் வருது அப்படின்னு ஆரிஜின் பார்த்தாலும் சரி, எல்லாமே வந்து நர்வ்ஸ் ப்ராப்ளம் தான் குறிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கனால தான் வந்து ஓவரால் இந்த ஒரு டிசீஸ் வருது அப்படிங்கிற வந்து ஒரு கிளியரான ஒரு ஐடியா வந்து கொண்டு வந்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து சரி ஓகே ப்ரோ இது வந்துருச்சு, இதெல்லாம் ஓகே, இதை வந்து நான் எப்படி ட்ரீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்பீங்க. ஸோ அதுக்காக தான் சொல்யூஷன் பார்ப்போம். ஸோ இந்த ஒரு டிசீஸ் வந்து உங்களோட பேர்ட்ஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இதுக்கான சொல்யூஷன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து எப்போயுமே சரி எல்லா டிசீஸ் வீடியோலையும் சொல்கிறது தான். ஸோ எப்போயுமே ஒரு டிசீஸ் வந்துருச்சு அப்படின்னாலே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் சஜஸ்ட் பண்ண வேண்டியது வந்து ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல், வெட்டினரி டாக்டர் தான். ஸோ அவங்க தான் வந்து எக்ஸாக்டான மெடிசன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சப்போஸ் என்னால் போக முடியல, எங்கள் ஊரில் கிடையாது அப்படிங்கிறப்ப வந்து நான் சொல்கிற இந்த மெத்தட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ இருந்தாலும் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் எப்போயுமே ஹாஸ்பிட்டல் தான் கொடுக்கணும். ஸோ அப்போ நம்ம பார்த்துட்டோம்னா இதுக்கான முக்கியமான ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா விட்டமின் இ டெஃபிஷியன்சி தான். ஸோ இந்த விட்டமின் இ குறைபாடுனால தான் வந்து இந்த ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து நம்ம விட்டமின் இ சப்ளிமெண்ட் வந்து நம்மளோட பேர்ட்ஸுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த விட்டமின் இ அப்படிங்கிறது வந்து நார்மலாக வந்து இந்த டேப்லெட்டே கிடைக்கும். ஸோ விட்டமின் இ கேப்சூல்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், இல்லைனா வந்து அதை சாப்பிட்ற தண்ணியில் கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் விட்டமின் இயை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிங்க, உங்களோட பேர்ட்ஸுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக அது குணமாயிரும். விட்டமின் இ கூட வந்து ஆன்டிபயோட்டிக்கும் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து மறந்துடாதீங்க. வெறும் விட்டமின் இ மட்டும் கொடுத்தா சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஆன்டிபயோட்டிக்கும் நம்ம கொடுக்கணும். ஸோ இது வந்து எப்படி கொடுக்கலாம், லைக் வந்து ஒரு ப்ரொசீஜராக வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஜென்ரலாக ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பேர்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து ஒரு 1 வீக் வந்து டெய்லி ஒரு இந்த விட்டமின் இ அப்படிங்கிறது வந்து ட்ராப் கேப்சூல்ஸாக வந்து கிடச்சிச்சுன்னா வந்து நீங்கள் ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டை வந்து கொடுங்க. ஒரு மாத்திரை வந்து ஃபுல்லாக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு 2 ட்ராப் இந்த மாதிரி வந்து ஒரு நாளைக்கு 2 ட்ராப் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு 1 வீக் நீங்கள் கொடுத்தாலே வந்து ஒரு சேஞ்ச் தெரியும். ஸோ லைக் வந்து அது கம்மியாகும். ஸோ அது வந்து ஃபுல்லாக க்யூர் ஆகிற வரைக்கும் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இதுவே வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன் ஆகிடுச்சு ப்ரோ, ரொம்ப வந்து இந்த மாதிரி ஒரு டிசீஸால் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் காலையிலையும் ஈவினிங்கும் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு 2 தடவை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு 3 நாளைக்கு கொடுங்க. ஸோ அடுத்து ஒரு 2 நாளைக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மாற்றி நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்போ வந்து மேக்ஸிமம் க்யூர் ஆயிரும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு நாளில் வந்து க்யூர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லவே முடியாது. இது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறப்போ வந்து ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். ஓவர் டோஸாக வந்து விட்டமின் இயை வந்து கொடுத்துடாதீங்க. அதனால தான் இவ்வளோ கேர்ஃபுல்லாக நான் சொல்லிட்டு இருக்கேன். எது கொடுத்தாலும் வந்து மினிமமாக கொடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெக்கவர் ஆயிரும் பேர்ட்ஸு. இப்போ வந்து நம்ம நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் பார்ப்போம். ஸோ எல்லாருக்குமே வந்து தெரியும் ப்ரோ, என்னால் வந்து இந்த இங்கிலீஷ் மெடிசன்லாம் வேணாம், நேச்சுரலாக எப்படி நான் ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபுட்டு மூலியமாக வந்து நீங்கள் ஈஸியாக உங்களோட பேர்ட்ஸை ட்ரீட் பண்ணலாம். ஸோ அப்படி நம்ம பார்த்துட்டோம்னா வந்து இந்த ஸ்பினாச்சு, இந்த பாலக்கீரை, ப்ராக்கலி, நிறைய கீரை வகைகள் நீங்கள் கொடுக்கலாம், சன்ஃப்ளவர் சீட்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ஃபுட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறப்ப வந்து ஆட்டோமேட்டிக்காக அதோட உடம்புக்கு விட்டமின் ஏ வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபுட்ஸ் மூலியமாகவே வந்து கொடுத்து உங்களோட பேர்ட்ஸோட ஹெல்த்தை வந்து சேஃபாக வந்து வச்சுக்கலாம் இந்த ஒரு டிசீஸ்லேருந்து. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்போ என்ன சொல்லுவேன்னா வந்து நீங்கள் மெடிசன் ஃபாலோ பண்ணுறதை விட நீங்கள் கொடுக்குற ஃபுட்ஸ்லேயே வந்து எல்லா மெடிசனுமே இருக்கும். ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் இந்த விட்டமின் இ, விட்டமின் ஏ இந்த மாதிரி இருக்க சப்ளிமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாத்தையுமே வந்து உங்களோட பேர்ட்ஸோட டயட்டில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பேர்ட்ஸுக்கு வந்து எந்த ஒரு நோயுமே வராது. உங்களோட பேர்ட்ஸும் சேஃபாக இருக்கும், நீங்களும் போய் சேஃபாக இருப்பீங்க. ஸோ ஓவரால் இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம் இந்த ஒரு தலை சுற்றி நோய் பற்றி. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான சொல்யூஷன் இதுதான். ஸோ சிம்டம்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் லைக் பண்ண தான் எனக்கு மோட்டிவேட்டிங் ஆகும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கம்யூனிட்டியும் க்ரோ ஆகும். நம்மளோட சேனலில் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், ஃபேஸ்புக் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து மறக்காம கொடுத்து மறக்காம கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.